ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அக்ஷயா.com. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப் சர்க்கரையும் வச்சு நல்லா சூப்பரான ரொம்பவே கிறிஸ்பியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதை நீங்கள் அதிக அளவில் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஸ்நாக்ஸ் கேட்கும் போதெல்லாம் எடுத்து தரலாம். இதை செய்யறதுக்கு அதிக நேரமும் எடுக்காதுங்க, 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு கூடவே ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர்ந்த தேங்காய் துருவல் டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இந்த டெசிகேட்டட் கோகோனட் இல்லாட்டி நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலை ஃப்ரை பேனில் ஒரு 2 நிமிஷம் நல்லா ட்ரையாக வறுத்து சேர்த்துக்கங்க. இது சேர்க்கறதுனால நல்லா சுவையாக இருக்கும். இப்போ தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், தேங்காயும் சர்க்கரையோடு சேர்த்து நல்லா மஞ்சிருக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை சேர்த்து செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப் சர்க்கரை எடுத்தோம், அதே கப்பால் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதில் நம்ம பொடிச்சு வச்ச சர்க்கரை பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக சமையல் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நெய் சேர்த்து மாவோட நல்லா எல்லா இடம் பரவற மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு இது மாதிரி மாவை பிடிச்சிங்கன்னா உருண்டையாக பிடிக்க வரணும். அந்த அளவுக்கு மாவை நல்லா கலந்த பிறகு இதில் தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மாவை சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். அதிக அளவில் தண்ணி சேர்த்துறாதீங்க. இதில் நம்ம சர்க்கரை பொடிச்சு சேர்த்துருக்கோம். அதனால் மாவு எடுத்த கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா இது மாதிரி மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சிட வேண்டாம். இந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சாஃப்டாக பிசைஞ்சிட்டு இப்போ மாவு மேலே ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக கொஞ்சமாக நெய் விட்டு சுற்றிரும் பரவலாக தடவிட்டு அதை அப்படியே பிளேட் போட்டு மூடி ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் அப்படியே ஊற விடுங்க. இப்போ ஊறின பிறகு திறந்து பார்த்துக்கலாம். மாவு நல்லாவே சாஃப்டாக ஊறி இருக்குது. இப்போ அந்த மாவை அப்படியே 2ஆக பிரித்து 2 பெரிய உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி 2 பெரிய உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கங்க. இப்போ உருட்டி எடுத்து வந்த உருண்டையை ஒரு திரட்டுற மணையில் வச்சு திரட்டிக்கலாம். கோதுமை மாவை லைட்டாக மணையில் தூவிட்டு இது மாதிரி உருண்டையை நல்லா மாவில் பெரட்டி எடுத்து குழவியால் திரட்டிக்கலாம். ரொம்ப மெலிசாக திரட்டிடாமல் கொஞ்சம் திக்காக திரட்டிக்கங்க. பாருங்கள், கோதுமை மாவை லைட்டாக தடவிட்டு திரட்டிங்கன்னா திரட்ட ரொம்ப ஈஸியாக வரும். ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக திரட்டிக்கங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இது மாதிரி திரட்டிட்டு இப்போ இதை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு சின்ன வாட்டர் பாட்டில் மேல் மூடி இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக நெய் இல்லாட்டி எண்ணெய் தடவிக்கலாம். ஒரு முறை தடவினிங்கன்னா போதும். அதால் சின்ன சின்ன ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி மூடியால் கட் பண்ணி எடுத்திங்கன்னா எல்லாம் ஒரே சைஸில் கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி மூடியை வச்சும் கட் பண்ணி எடுக்கலாம். இல்லை கத்தியால் கூட சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கூடும் நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். உங்களோட விருப்பம்தான். பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களால் கட் பண்ணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு திரட்டி வச்ச மாவில் கட் பண்ணி எடுத்துக்கங்க. எல்லாம் ஒரே ஷேப்பில் ரவுண்டாக கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துடுங்க. அதையும் திரும்ப திரட்டி இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ரவுண்டாக கொஞ்சம் திக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. மீதமுள்ள மாவையும் இது மாதிரி திரட்டி மூடியால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோன்னா பொரிச்சு எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு வானலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு அதில் தேவையான அளவு போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துடாமல் ஒரு 2-3 ஈடாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சிங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா உள்ளே வேகாமல் மேலே உடனே செவந்துடும். பாருங்கள், இது மாதிரி ஈவனாக திருப்பி விடுங்க. ரொம்பவும் செவந்துடாமல் இது மாதிரி லைட்டாக செவந்ததுமே எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக செவந்து வந்ததும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். மீதம் உள்ளதையும் இது மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய 1 கப் கோதுமை மாவும் அரை கப் சர்க்கரையும் வச்சு நல்லா மொறுன்னு கிறிஸ்பியான பிஸ்கெட் ரெடி ஆகிடுது. இதே நீங்கள் அதிக அளவில் செஞ்சு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா 1 மாதம் ஆனாலும் நல்லா கிறிஸ்பியாக அதே சுவையில் சூப்பராக இருக்கும். வீட்டில் ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காதுங்க. ஸ்நாக்ஸ் கேட்கும் போதெல்லாம் எடுத்து தரலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.